Hi friends, welcome to channel fishandpetshobby. இன்னைக்கு வீடியோல நம்ம இத பத்தி பார்க்க போறோம் அப்படினு நம்ம பார்த்தோம்னா ட்ரேடர் அண்ட் பிரீடர். சோ பேர்ட்ஸ் பொறுத்த வரைக்கும் ட்ரேடர்ஸ் அண்ட் பிரீடர்ஸ் வந்து இருப்பாங்க. சோ அவங்களுக்கான டிஃபரன்ஸ் என்ன, அது மட்டும் இல்லாம அட்வான்டேஜஸ் அண்ட் டிஸ்அட்வான்டேஜஸ் பத்தி தான் ஃபுல்லா டிஸ்கஸ் பண்ண போறோம். சோ வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போலாம். ஸோ இன்றைக்கி வீடியோக்குள்ளே வந்துட்டோம் அப்படின்னு நம்ம பார்த்துட்டோம்னா வந்து ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து கேட்டிருந்தாப்புல இந்த மாதிரி ட்ரேடருக்கும் ப்ரீடருக்கும் வந்து என்ன வித்தியாசம், இல்லைனா வந்து அட்வான்டேஜஸ் என்ன, டிஸ்அட்வான்டேஜ் என்ன, அந்த மாதிரி வந்து ஒரு வீடியோ ரெடி பண்ணுங்க அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாப்புல. ஸோ அவருக்கு தான் இந்த வீடியோ வந்து டெடிகேட் பண்ணுற மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நிறைய பேருக்கு இந்த மாதிரி ஒரு டவுட் வந்து இருக்கும். ஸோ ப்ரீடர்னால் என்ன மாதிரி, இல்லை ட்ரேடர்னால் என்ன மாதிரி, ரெண்டு பேருக்கு என்ன மாதிரி வித்தியாசம் அப்படிங்கிற மாதிரி வந்து டவுட்ஸ் வந்து நிறைய பேருக்கு இருக்கும். ஸோ உங்களுக்கும் இந்த வீடியோ வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சப்போஸ் உங்களுக்கு வேறு ஏதாச்சும் டவுட்ஸ் இருக்குது பேர்ட்ஸ் ரிலேட்டடாக அப்படிங்கிறப்ப வந்து நீங்களும் வந்து கமெண்ட்டில் தாராளமாக பண்ணலாம். ஸோ அதுக்கும் நான் வீடியோ ரெடி பண்ணி போகிறேன், நான் ரெடியாக தான் இருக்கேன். ஸோ எப்போயும் சொல்கிற மாதிரி தான் மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு அப்படியே பார்க்க கண்டினியூ பண்ணுங்கள். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து ஒரு சிம்பிள் டெஃபினிஷன் வந்து கொடுத்துட்றேன். ஸோ இந்த ட்ரேடர்னால் யார், இல்லை ப்ரீடர்னால் யார் அப்படின்னு பார்த்தோம்னா, ப்ரீடர் அப்படின்னு நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா வந்து இப்போ சப்போஸ் நீங்கள் வந்து ஒரு பேர்ட்ஸ் வாங்குறீங்க அப்படின்னா வந்து நீங்களே ஒரு மேல் ஃபீமேல் வாங்கி அந்த மேல் ஃபீமேல்லேருந்து ஒரு சிக்ஸ் வரும், அதாவது இந்த பேபி பேர்ட்ஸ். ஸோ அதை வந்து நீங்கள் வந்து சேல் பண்ணுறீங்க அப்படிங்கிறப்ப வந்து நீங்கள் வந்து ப்ரீடர் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லப்படுவீங்க. ஸோ இதுதான் வந்து ஆக்சுவலாக ப்ரீடர். ஸோ நீங்களே வந்து ஒரு பேர்ட்ஸ் எடுத்து அந்த பேர்ட்ஸ்லேருந்து சிக்ஸை ப்ரொடியூஸ் பண்ணி ஸோ அதை வந்து நீங்கள் செல் பண்ணுறதுனால வந்து உங்களை வந்து ப்ரீடர் அப்படின்ற மாதிரி சொல்லுவோம். இதுவே சப்போஸ் வந்து வீட்டில் வந்து பேர்ட்ஸ் செட்டப்பே கிடையாது, பட் அவர் நினச்சாருன்னா இன்னொருத்தவங்ககிட்ட வந்து வாங்கி அதை கைமாற்றி விடுறது. ஸோ வந்து பேசிக்காக வந்து இந்த கைமாற்றி விடுறது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவோம்ல, சேம் அதை தான் வந்து ட்ரேடர் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறோம். சப்போஸ் நீங்கள் வந்து ஒரு பேர்ட்ஸ் சிக்ஸ் வந்து வச்சுருக்கீங்க, பட் வந்து நீங்கள் செல் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, பட் செல் பண்ண வந்து உங்களால் டேரெக்டாக வந்து செல் பண்ண முடியல. அப்போ வந்து நீங்கள் வந்து ஒரு ஷாப்பையோ இல்லை வந்து உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு ட்ரேடரையோ வந்து நீங்கள் கேட்குறப்ப வந்து அவர் என்ன பண்ணுவார்னா அவரோட இன்ஃப்ளூயன்சிங் லைக் வந்து கான்டாக்ட்ஸ் நிறைய வச்சுருப்பார். அவர் நிறைய கடைகள் தெரிஞ்சிருக்கலாம், இல்லை அவர் வந்து தனியாக ஒரு சோஷியல் மீடியா சைட் வச்சுருக்கலாம். ஸோ அது மூலியமாக வந்து யாராவது கஸ்டமர் வந்து பேர்ட்ஸ் தேவைப்படுது அப்படிங்கிறப்ப வந்து உங்கள்கிட்ட இருந்து ஒரு விலைக்கு வாங்கி அவர் ஒரு கமிஷன் வச்சு இன்னொருத்தவங்களுக்கு கொடுத்துருவார். ஸோ இங்கிட்டிருந்து வாங்கி இங்கிட்டு கொடுக்குறது தான். ஸோ இதுதான் வந்து ட்ரேடர் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவோம். ஸோ இதுதான் வந்து பேசிக்காக இருக்கிற ஒரு வித்தியாசம் அப்படிங்கிறது வந்து ப்ரீடருக்கும் ட்ரேடருக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம் அப்படிங்கிறது வந்து இதுதான் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கோங்க. சரி ப்ரோ, இது ஓகே, இதில் என்ன அட்வான்டேஜ் இருக்குது, ஸோ என்ன டிஸ்அட்வான்டேஜ் இருக்குது அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் கேட்பீங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம ப்ரீடர் அப்படின்னு நம்ம எடுத்துட்டோம்னா வந்து அதில் இருக்கிற ஒரு நெகட்டிவ்ஸ் அப்படின்னு நம்ம பார்த்துட்டோம்னா வந்து ஹை மெயின்டெனன்ஸ். அதாவது வந்து இப்போ நீங்கள் வந்து ஒரு ப்ரீடராக இருக்கீங்க அப்படிங்கிறப்ப வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப மெயின்டெனன்ஸ் அப்படிங்கிறது வந்து ரொம்ப தேவைப்படும். ஸோ அந்த மெயின்டெனன்ஸ் அப்படின்னு நம்ம பார்த்துட்டோம்னா வந்து பேர்ட்ஸுக்கான மெடிசனாக இருக்கட்டும், ஃபுட்டாக இருக்கட்டும், ஸோ இதெல்லாமே வந்து நீங்கள் தான் ப்ரொவைட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதை பார்த்து பராமரித்து அதோட ஹெல்த் கண்டிஷன் எல்லாத்தையுமே செக் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நீங்கள் வந்து ஒரு ப்ரீடராக இருக்கிறப்ப வந்து இந்த ஒரு சிச்சுவேஷன் அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்கும். அது மட்டும் இல்லாமல் சாதாரண ஒரு மாதத்தில் இந்த பேர்ட்ஸ் வந்து ப்ரீட் ஆகிடாது. நீங்கள் நிறைய பேர்ட்ஸ் வாங்குற மாதிரி இருக்கும். அதில் வந்து சில பேர்ட்ஸ் வந்து பேர் ஆகும், சில பேர்ட்ஸ் வந்து பேர் ஆகாது. இந்த மாதிரி பிரச்சனை நிறையா இருக்கும். அது போக வந்து சீசன் சேஞ்சஸ் ஆகும்போது வந்து பேர்ட்ஸ் வந்து இறந்து போகும். ஸோ இந்த மாதிரி லாஸஸ் வந்து நிறையவே ஆகும். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கிறனால வந்து மெயின்டெனன்ஸ் அப்படிங்கிறது வந்து ரொம்ப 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 பெருசாக இருக்கும். அதில் முக்கியமான ஒன்று அப்படின்னு பார்த்தோம்னா இடம். ஸோ நீங்கள் வந்து ஒரு ப்ரீடராக இருக்கீங்க அப்படிங்கிறப்ப வந்து ஒரு பெரிய செட்டப் அப்படின்னு நீங்கள் செட் பண்ணுறப்ப வந்து உங்களுக்கான பொருள் செலவு அப்படிங்கிறது நிறையா ஆகும். இந்த கேஜ் செட் பண்ணுறது, அதுக்கு கூரை அடிக்கிறது, அதுக்கான பேர்ட்ஸுக்கான ஃபுட் எக்ஸ்பென்சஸ்ஸு. ஸோ இந்த மாதிரி வந்து அந்த மெயின்டெனன்ஸ் அப்படிங்கிறது வந்து ரொம்ப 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 ஒரு பெரிய ஒரு டிஸ்அட்வான்டேஜாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அதுதான் ஒரு நெகட்டிவ் அப்படின்னு மாதிரி சொல்லிக்கலாம். இது மட்டும் இல்லாமல் லாஸ் ஆகிறதுக்கான சான்சஸ் அப்படிங்கிறத பார்த்துட்டோம்னா வந்து நிறையா இருக்குது. அதை வந்து நம்ம உதாரணத்துக்கு எடுத்துட்டோம்னா வந்து நீங்கள் ஒரு 50 பேர் எடுக்கிறீங்கன்னா அதில் ஒரு 30 பேர் தான் செட் ஆகும். சரி ஓகே, அந்த 30 பேர் செட் ஆனாலுமே வந்து அந்த 30 பேரில் வந்து எல்லாத்தையுமே சிக்ஸ் கரெக்டாக வந்துடுமா அப்படிங்கிற மாதிரி ஒரு டவுட் இருக்கும். இது போக வந்து ஒரு பேர்டுக்கு ஏதாவது ஒரு டிசீஸ் வந்தாலுமே வந்து ஈஸியாக மற்ற பேர்ட்ஸுக்கு ஸ்ப்ரெட் ஆகும். ஸோ அதில் வந்து டெட்லி டிசீஸ் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா வந்து மொத்தமாகவே வந்து நானே நிறைய பேர் பார்த்துருக்கேன், மொத்தமே ஒரு 50 பேர் 100 பேர் வந்து காலியாகிடும். ஸோ வந்து இறந்துடும். ஸோ அப்படி இருக்கிறப்ப வந்து மொத்தமாக உங்கள் ஃபண்ட்ஸ் எல்லாமே வந்து போயிடும். ஸோ இந்த மாதிரி ஒரு ரிஸ்க் அப்படிங்கிற வந்து ப்ரீடர்ஸ் அப்படிங்கிறப்ப வந்து இந்த ரிஸ்க் வந்து நிறையவே இருக்குது அப்படிங்கிற மாதிரி தெரிஞ்சுக்கோங்க. இதுவே வந்து நம்ம ட்ரேடருக்கு இருக்க நெகட்டிவ் அப்படின்னு நம்ம பார்த்துட்டோம்னா வந்து மேக்ஸிமம் வந்து ஒரு சின்ன ஒரு பாசிபிலிட்டி அப்படின்னு நம்ம பார்த்துட்டோம்னா வந்து
லேக் ஆஃப் நாலேஜ் இருக்கலாம். லைக் வந்து ஒரு ப்ரீடருக்கு ஒரு பேர்ட்ஸை பற்றி தெரிஞ்ச நாலேஜை விட ஒரு ட்ரேடருக்கு வந்து நாலேஜ் கம்மியாக இருக்கிறதுக்கான சான்சஸ் வந்து ஒரு 20 to 30% இருக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது. ஏன்னா வந்து அவர் மேக்ஸிமம் வந்து பேர்ட்ஸ்க்கு ஒரு டைம் வந்து ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. இங்கிட்டிருந்து வாங்க போகிறாரு, இங்கே வந்து கொடுக்க போகிறார். அப்படி இருக்கிறப்ப வந்து அவருக்கு வந்து இந்த பேர்ட்ஸ் ரிலேட்டட் சம்மந்தப்பட்ட நாலேஜ் அப்படிங்கிற வந்து கம்மியாக இருக்கிற சான்சஸ் இருக்குது. இதனால் சப்போஸ் அவர் வாங்கி விற்கிற அந்த டியூரேஷனுக்குள்ளே பேர்ட்ஸ் வந்து சப்போஸ் சிக் ஆகிட்டாலோ இல்லை வேறு ஏதாச்சும் ப்ராப்ளம் இல்லை சாப்பிட மாட்டேங்குது அப்படிங்கிறப்ப வந்து அவருக்கு அந்த ஒரு சுச்சுவேஷன் அப்படிங்கிற வந்து ரொம்பவே டஃப்பான சுச்சுவேஷன் அமைகிறதுக்கான சான்சஸ் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்கும். ஸோ இந்த ஒரு லேக் ஆஃப் நாலேஜ் அப்படிங்கிற வந்து ட்ரேடர்கிட்ட ஒரு நெகட்டிவ் அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம். இது மட்டும் இல்லாமல் ட்ரஸ்ட் இஷ்யூ. ஸோ இந்த ட்ரஸ்ட் இஷ்யூ அப்படின்னு பார்த்துட்டோம்னா வந்து இப்போ வந்து ஒரு பையராக வந்து நீங்கள் ஒரு கடைக்கு போகிறீங்க அப்படிங்கிறப்ப வந்து ஒரு ப்ரீடர்கிட்ட வந்து நீங்கள் வாங்க ப்ரிஃபர் பண்ணுவீங்களா, ஒரு ட்ரேடர்கிட்ட வாங்க ப்ரிஃபர் பண்ணுவீங்களா அப்படின்னு நம்ம கேட்டோம்னா வந்து தாராளமாக நீங்கள் ப்ரீடர் தான் சொல்லுங்க. ஏன் அப்படின்னு பார்த்துட்டோம்னா வந்து ஒரு ப்ரீடர்கிட்ட போகிறப்ப வந்து ஒரு நம்பிக்கை வரும் உங்கள்கிட்ட. லைக் வந்து இவர்கிட்ட வந்து இவ்வளோ பேர்ட்ஸ் இருக்குது, லைக் வந்து பேரண்ட் பேர்ட்ஸையும் நீங்கள் பார்க்கலாம். ஸோ அதோட சிக்ஸ் வந்து எப்படி இருக்கும், அது மட்டும் இல்லாமல் நிறையா கலெக்ஷன்ஸ் வெரைட்டிஸ் இருக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு செட்டப் பார்க்குறப்ப வந்து உங்களுக்கே நம்பிக்கை வந்து நீங்கள் வந்து ஈஸியாக பேர்ட்ஸ் வாங்குவீங்க. இதுவே வந்து ஒரு ட்ரேடர் அப்படின்னு நம்ம பார்த்துட்டோம்னா வந்து அவர்கிட்ட செட்டப்லாம் எதுவுமே இருக்காது. மேக்ஸிமம் ஒரு 2-3 கேஜஸ் அந்த மாதிரி தான் வச்சுருப்பாரு. ஸோ அவர்கிட்ட வந்து நீங்கள் போய் வாங்குறப்ப வந்து அந்த ட்ரஸ்ட் இஷ்யூ அப்படிங்கிறது இருக்கும். நமக்கு வந்து இவர் வந்து பேர்ட்ஸ் கரெக்டாக கொடுப்பாரா மாட்டாரா, அது மட்டும் இல்லாமல் கலெக்ஷன்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா கம்மியாக இருக்கும். லைக் வந்து நீங்கள் எனக்கு இந்த கலரில் இந்த பேர்டு வேணும் அப்படின்னு சொன்னால் மட்டும்தான் அவர் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குற மாதிரி இருக்கும். தவிர வந்து அதிலே 2-3 வெரைட்டி பேர்ட்ஸ் இல்லை 10 வெரைட்டி பேர்ட்ஸ் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து அவர்கிட்ட நீங்கள் வந்து எதிர்பார்க்க முடியாது. ஸோ இது வந்து ஒரு பெரிய ஒரு நெகட்டிவாக நம்ம பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த ட்ரஸ்ட் இஷ்யூவும் நிறையவே இருக்கும். லைக் வந்து கரெக்டாக ப்ராப்பராக இருக்குமா அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு பிரச்சனை இருக்கும். ஸோ இது போக வந்து ட்ரேடரில் வந்து ஒரு நெகட்டிவ் அப்படின்னு நம்ம பார்த்துட்டோம்னா வந்து அவங்களுக்கு என்ன மாதிரி ஒரு லாஸ் இருக்கும் அப்படின்னு நம்ம பார்த்துட்டோம்னா ஷிப்பிங் பண்ணுறப்ப வந்து நிறைய பிரச்சனைகள் வந்து நடக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது. ஒரு ப்ராப்பரான ஒரு டிரான்ஸ்போர்ட் இல்லை அப்படிங்கிறப்ப வந்து அவங்களுக்கு வந்து ஷிப் பண்ணுறப்பே வந்து பேர்ட்ஸ் இறந்து போகிறதுக்கான சான்ஸ் இருக்குது. இல்லை வந்து ஷிப் பண்ணதுக்கப்புறம் பேர்ட்ஸ் வந்து லைக் வந்து வாங்கின ஒரு பையர்கிட்ட போனதுக்கப்புறம் ஏதாவது ஒரு சிக்காகி இறக்குறதுக்கான சான்ஸ் இருக்குது. ஸோ இந்த மாதிரி சமயத்தில் வந்து லாஸ் அப்படின்னு பார்த்தோம்னா வந்து இந்த மாதிரி ஷிப்பிங் நடக்கிறப்ப லாஸ் ஆகிறதுக்கான சான்ஸ் வந்து அப்படிங்கிறது வந்து நிறையவே இருக்கும். சரி, ஓகே ப்ரோ, நெகட்டிவ்ஸ்லாம் பார்த்துட்டு இதில் பாசிட்டிவ்ஸ் என்ன இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்துட்டோம்னா வந்து ட்ரேடர் அப்படின்னு நம்ம எடுத்துட்டோம்னா வந்து அவருக்கு பாசிட்டிவ்ஸ் நிறையாவே இருக்கும். அது என்ன அப்படின்னு பார்த்துட்டோம்னா வந்து அவருக்கு வந்து பெரிய ஒரு செட்டப் அப்படின்னு தேவையே கிடையாது. ஏன்னா வந்து அவருக்கான ஒரு சின்ன ஒரு கேஜ் செட்டப் மட்டும் இருந்தால் போதும். ஒரு மேக்ஸிமம் வந்து ஒரு ரூம் இருந்தால் போதும். ஸோ அதுக்கு மேலே வந்து அவருக்கு எதுவுமே தேவை கிடையாது. இல்லைனா ஒரு ரூம் கூட வேணால் ஒரு சின்ன ஒரு பேக் யார்டோ ஒரு பால்கனி இருந்தாலே போதும். அங்கே வந்து கேஜ் வச்சுக்கிட்டா போதும். ஏன்னா வந்து மேக்ஸிமம் ஏன் அப்படி சொல்கிறேன்னா வந்து அவர்கிட்ட ஒரு பேர்ட்ஸ் வருதுன்னா வந்து ஒரு 10 நாள் தான் இருக்கும். ஸோ அந்த 10 நாளில் வந்து இந்த கேட்குற பையர்கிட்ட வந்து கை மாற்றி விட்டுருவாங்க. ஸோ அப்படி இருக்கிறப்ப வந்து அவங்களுக்கு வந்து இந்த சாப்பாடு வைக்கணும், 1 மாதம் வைக்கணும், 3 மாதம் வைக்கணும், அதுக்கு மெடிசன் வைக்கணும், இந்த மாதிரி அப்படிங்கிற மாதிரி ஒரு செலவுகள் வந்து எதுவுமே இருக்காது. ஒரு சின்ன பிளேஸ் இருந்தாலே போதும். இது வந்து ஒரு பெரிய பாசிட்டிவாக இருக்கும் ட்ரேடருக்கு. இது மட்டும் இல்லாமல் சேம் நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி லெஸ் மெயின்டெனன்ஸ். ஸோ இந்த மெயின்டெனன்ஸ் வந்து அவ்வளோ பெரிய ஒரு மெயின்டெனன்ஸ் இருக்காது. லைக் வந்து டெய்லி வந்து க்ளீன் பண்ணணும், அதுக்கு வந்து நம்ம சாப்பாடு வைக்கணும், தண்ணி வைக்கணும், அதுக்கான செலவுகள் லைக் வந்து ஃப்ரூட்ஸ் நட்ஸ் இந்த மாதிரி வந்து நிறைய எடுத்து வச்சு கொடுக்கணும். 1 மாதம் 2 மாதம் வச்சு பேர்ட்ஸை பாதுகாக்கணும் அப்படிங்கிற மாதிரி எந்த ஒரு அவசியமே இருக்காது. மேக்ஸிமம் வந்து இந்த மாதிரி கை மாற்றி விடுறதுனால வந்து இந்த ஒரு மெயின்டெனன்ஸ் வந்து லெஸ் மெயின்டெனன்ஸாக இருக்கும். இது மட்டும் இல்லாமல் வந்து அவருக்கு வந்து இது ஒரு பார்ட் டைம் மாதிரி தான் இருக்கும், தவிர வந்து ஃபுல் டைமாக இருக்காது. லைக் வந்து அவர் வந்து வேறு ஒரு பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கலாம். ஸோ அது பண்ணிகிட்டு இருக்கப்போ வந்து ஈஸியாக இந்த பிஸ்னஸும் பண்ணலாம். ஏன்னா வந்து அவருக்கான மெயின்டெனன்ஸ் கிடையாது, டைம் வந்து அதிகமாக ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி எதுவுமே கிடையாது. ஸோ இங்கிட்டு வரும் பேர்ட்ஸ் வரும், ஒரு 10 நாள் இருக்கும், இல்லைனா மேக்ஸிமம் ஒரு மினிமம் பண்ண பார்த்தோம்னா ஒரு 3 நாள் இருக்கும். டக்குன்னு பையர் வந்தோடனே மாற்றி விட்ருவாப்பில், இல்லைன்னா டிரான்ஸ்போர்ட்டில் போட்டு விட்ருவாப்பில். ஸோ அப்படி இருக்கிறனால வந்து இந்த ஒரு விஷயத்தை டிபெண்ட் பண்ணி அவருக்கு வந்து ஒரு சோர்ஸ் ஆஃப் இன்கம் அப்படிங்கிறது வந்து கிடையாது. ஏன்னா வந்து அவர் ஏற்கனவே ஒரு பிஸ்னஸ் பண்ணலாம், இல்லை ஒரு ஒர்க் கூட பண்ணிகிட்டு இருக்கலாம். ஸோ இதை வந்து ஒரு பார்ட் டைமாக கூட பண்ணிக்கலாம். ஸோ இதுவுமே வந்து ஒரு ட்ரேடருக்கு அப்படின்னு எடுத்துட்டோம்னா வந்து ஒரு பாசிட்டிவ் அப்படின்னு மாதிரி சொல்லிக்கலாம். ஸோ இது போக வந்து ப்ரீடருக்கான பாசிட்டிவ் அப்படின்னு நம்ம பார்த்துட்டோம்னா பேர்ட்ஸ் மட்டும் செட் ஆயிருச்சு. லைக் வந்து 50 பேர் வாங்குறாங்கன்னா அதில் ஒரு 40 பேராச்சும் செட் ஆயிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ப்ரீடர்ஸ்க்கு வந்து ப்ராஃபிட் அப்படிங்கிறது வந்து எக்கச்சக்கமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அவங்க வந்து ஆல்டர்னேட் ஃபுட்ஸ் வந்து கொடுக்க ஆரம்பிச்சிட்டாலும் சரி, அவங்களான ப்ராஃபிட் அப்படிங்கிற வந்து ஃபுல் ப்ராஃபிட் எடுப்பாங்க. நீங்கள் வந்து ட்ரேடர் அப்படின்னு நம்ம எடுத்துட்டோம்னா ஜஸ்ட் ஒரு கமிஷன் தான். பட் வந்து ப்ரீடர் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டப்போ வந்து நீங்கள் தான் ஓனர். ஸோ அப்படி இருக்கிறப்ப வந்து நீங்களே வைக்கிற ஒரு ரேட் வச்சு நீங்கள் வந்து உங்களோட பேர்ட்ஸ் வந்து சேல் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களோட குவாலிட்டியான பேர்ட்ஸ் வந்து ஆட்டோமேட்டிக்காக கஸ்டமர்ஸ் வந்து தேடி வாங்குவாங்க. முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா உங்கள்கிட்ட வந்து ஒரு நம்பிக்கையான கஸ்டமர்ஸ் நிறைய பேர் வர ஆரம்பிப்பாங்க. நம்பிக்கையான ஷாப் ஓனர்ஸ் வந்து நிறைய பேர் வந்து உங்களுக்கு வந்து ரெகுலர் கஸ்டமராக கிடப்பாங்க. ஸோ அப்படி இருக்கிறப்ப வந்து பேர்ட்ஸ் நீங்கள் நிறைய ப்ரீட் பண்ண வந்து அதுக்கான
ப்ராஃபிட் அப்படிங்கிறதுமே வந்து உங்களுக்கு வந்து எக்ஸாக்டாக நிறையாவே கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நிறைய கஸ்டமர்ஸ் அப்படின்னு நம்ம பார்த்துட்டோம்னா வந்து ட்ரேடர்ஸ் வந்து ப்ரீடர்ஸ்ட்டு தான் வருவாங்க. ஏன் அப்படின்னா வந்து கலெக்ஷன்ஸ் வந்து நிறையவே இருக்கும் ப்ரீடர்ஸ்ட்டு. ஸோ அப்படி இருக்கிறப்ப வந்து எந்த பேர்ட்ஸ் எந்த கலரில் வேணும் இல்லை எந்த வெரைட்டி பேர்ட்ஸ் வேணும் அப்படிங்கிற மாதிரி வந்து ஈஸியாக சூஸ் பண்ணி வாங்குறதுனால எக்கச்சக்கமான கஸ்டமர்ஸ் வந்து ப்ரீடர்ஸை தான் ப்ரிஃபர் பண்ணுவாங்க வாங்குறதுக்கு. ஸோ அதனால் வந்து மேக்ஸிமம் வந்து இந்த ஷிப்பிங் லாஸ் அப்படிங்கிற வந்து கம்மியாக தான் இருக்கும். ஏன்னா வந்து மேக்ஸிமம் அவங்ககிட்ட வந்து டேரெக்டாக கான்டாக்ட் பண்ணி கையில் வாங்கிட்டு போகிறவங்க தான் நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ அப்படி இருக்கிறனால வந்து இந்த மேக்ஸிமம் இந்த ஷிப்பிங் பாசிபிலிட்டி இதெல்லாம் வந்து அந்த அளவுக்கு வந்து மேக்ஸிமம் இருக்காது. ஸோ வந்து ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் இருக்கும் தவிர வந்து இந்த மாதிரி வந்து ப்ரீடர்ஸ்க்கான பாசிட்டிவ் அப்படின்னு பார்த்தோம்னா இது தான் இருக்குது. ஸோ ஓவரால் எனக்கு வீடியோ அப்படின்னு நம்ம எடுத்துட்டோம்னா கொஞ்சம் லென்த்தாக தான் போயிருக்கும், மன்னிச்சிருங்க. ஏன்னா நான் பேச வேண்டிய விஷயங்கள் நிறையா இருக்குது. ஸோ அப்படி பார்த்துட்டோம்னா வந்து ட்ரேடர்ஸ் ப்ரீடர்ஸ்க்கான டிஃபரன்ஸ் பார்த்தாச்சு. அது மட்டும் இல்லாமல் 2 பேருக்கு இருக்கக்கூடிய பாசிட்டிவ் நெகட்டிவ்ஸுமே பார்த்துருக்கோம். இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். சப்போஸ் யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் நீங்கள் எனக்கு செய்ய வேண்டிய ஒரு கடமை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா லைக் தான். ஸோ மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணுங்க. நீங்கள் லைக் பண்ணால் நம்மளோட கம்யூனிட்டி க்ரோ ஆகும். அது மட்டும் இல்லாமல் எனக்கும் மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு அப்படியே நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டீங்கன்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பெல் ஐகான் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம Instagram, Telegram, Facebook எல்லா லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல மறக்காம கிளிக் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.